வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் செமையாக இருக்கேன். உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நாம் ஒரு ஸ்கிராப் சைக்கிளை வாங்கி அதை பக்கா மாடர்ன் சைக்கிளாக ரீஸ்டோர் பண்ணிட்டு இருக்கோன்னு. அதோட ஒரு பார்ட்டாக தான் ஆல்ரெடி நம்ம சேனலில் ஃப்ரண்ட் டிஸ்க் பிரேக் கிட்டோட அன்பாக்சிங் வீடியோ போட்டிருந்தோம். பார்க்காதவங்களுக்கு லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் பார்த்துருங்க. இந்த வீடியோவில் நாம் ரியர் டிஸ்க் பிரேக் கிட்டோட அன்பாக்சிங் அண்ட் ப்ராடக்ட் ரிவ்யூ வீடியோ தான் பார்க்க போகிறோம். வெல்கம் டு பின்ஸ் மோட்டர் தமிழ் சேனல். இதையும் நாம் அமேசானில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். வாங்க பாக்ஸை ஓப்பன் பண்ணி உள்ளாடி என்ன இருக்குன்னு பார்க்கலாம். டிஸ்க் பிளேட், டிஸ்க் கேலிப்பர், ஆக்சில் ஹப், கிளாம்ப், பிரேக் கேபிள், 140 mm டிஸ்க் கொடுத்துருக்காங்க. நல்ல குவாலிட்டியாக தான் இருக்குது. பெரிய அளவு ஸ்க்ராச்சஸ் எதுவும் இல்லை, பக்காவான பேக்கிங்கோட வந்திருக்கு. டிஸ்க் கேலிப்பர் ஹெவியாக தான் இருக்குது. ரொம்ப பெரிய குவாலிட்டியெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. காரணம் என்னென்னா இது எல்லாமே மேட் இன் சைனா தான். ஹப் உண்மையிலே செம குவாலிட்டியாக தாங்க கொடுத்துருக்காங்க. ரெண்டு சைடுமே த்ரெட் இருக்கிறதுனால நீங்கள் கியரும் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இதில் மற்றபடி லென்த்தும் அதிகமாக இருக்குது. ஹப் உண்மையிலே ரொம்ப நல்ல ப்ராடக்டாக தான் இருக்குது. பட் கொஞ்சம் ஸ்க்ராச்சஸ் இருக்குது, அது ஓகே தான். இதோட கிளாம்ப்ஸ் நல்ல குவாலிட்டியாக தான் கொடுத்துருக்காங்க. பிரேக் கேபிளும் தேவையான லென்த் இருக்குது. ஸோ ஓவராலாக இந்த ப்ராடக்ட் நல்லா தாங்க இருக்குது. இதோட ப்ரைஸ் 1000 rupeesக்கு உள்ளாடி உங்களுக்கு கிடைக்கும். இதோட இன்ஸ்டலேஷன் வீடியோ ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ரொசீஜர் நம்ம சேனலில் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவோம். அதுக்காக நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றே தான், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னொரு செமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அண்டில் பை ஃப்ரம் உங்கள் பின்.